பாம்புன்றது கண்ணுக்கு தெரியல. பாம்புமா? பாம்பை பாத்தீங்கன்னா அடிச்சு கொல்லுங்கடா. கார்ல வந்து விடுறீங்க. முதல்ல அந்த பாம்பை அடிச்சு கொல்லுங்க. டேய், அந்த பாம்பு புத்த இடிங்கடா. பெரிச்சாலே பாம்பு பூத்துக்குள்ள என்னடா பண்ணிட்டு இருக்க? ஒண்ணும் இல்லண்ணா, சும்மா தான் போய் சுத்தி பார்த்துட்டு இருந்தேன். சுத்தி பாக்குறதுக்கு அது என்ன தஞ்சை பெரிய கோயிலா? உண்மையை சொல்லு, பாம்பு முட்டையை திருடி குளிக்கலான்னு தானே வந்த? யூ bloody cheat.